Hi friends, vanakkam and welcome to my channel. இன்னைக்கான வீடியோல நம்ம Primadonna cotton pads ஓட unboxing, review and demo இது மூணு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க எல்லாரும் சொன்னதுனால தான் நான் இந்த லொகேஷனை சூஸ் பண்ணிருக்கேன். உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இல்ல, இந்த லொகேஷன் ப்ராப்ளம் இல்ல, நீங்க வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்ததுனால தான் நான் இந்த லொகேஷன் சூஸ் பண்ணிருக்கேன். சோ இந்த வீடியோல இது மூணு தான் நம்ம பார்க்க போறோம். சோ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம வீடியோக்குள்ள போவோம். சோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த Primadonna cotton pads வந்து நான் Flipkartல ஆர்டர் பண்ணேன். சோ அந்த ப்ராடக்ட்டோட unboxing நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு பேக்கேஜிங்கில் தான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து இந்த Primadonna அந்த பேட்ஸ் நான் வாங்கினேன். அண்ட் இது ஒரு சூப்பர் காட்டன் பேட். இதனோட அன்பாக்சிங் நம்ம பார்க்கலாம். நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங்கில் மட்டும் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், ஸோ தட் நம்ம ஈஸியாக ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து அன்பாக்சிங் பார்த்துருவோம். இப்போ நம்ம வந்து ப்ராடக்ட் பேக்கேஜிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃப்ளிப்கார்ட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு பேக்கேஜிங் எப்பவுமே நல்லா வரும். பட் என்னமோ இந்த வாட்டி எனக்கு பேக்கேஜிங் பிடிக்கல. ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே இது உள்ள ஸ்ட்ரெயிட்டாக இது வச்சுருக்காங்க. கொஞ்சம் இன்னும் நல்லா பபுள் ரேப்லாம் பண்ணி வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் எனக்கு என்னமோ இந்த பேக்கேஜிங் அவ்வளோவா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. அண்ட் ரொம்ப ஒரு மாதிரி டர்ட்டியாக இருக்க மாதிரி தோணுது பேக்கேஜிங். ஆனால் என்னோட பில் வந்து எவ்வளோ கசங்கி இருக்கு பாருங்கள். இப்படி தான் இருந்துச்சு முதல்லேருந்தே. நான் உங்களுக்கு காமிக்கணும்னு அப்படியே வச்சுருந்தேன். ஸோ இது மட்டும் எனக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக இருக்குது. பட் ப்ராடக்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. சூப்பர் பேக்கேஜிங். வெளியே பார்க்கும்போது கொஞ்சம் டர்ட்டியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறேன். பட் உள்ளே வந்து ப்ராடக்ட்லாம் எதுவுமே இதெல்லாம் பண்ணல, ஓப்பன்லாம் எதுவுமே பண்ணல. நம்ம இங்கே செக் பண்ணிடலாம் ஓப்பன் ஆயிருக்கா இல்லையா ப்ராடக்ட் அப்படிங்கிறது நம்ம இது மூலமாக செக் பண்ணலாம். பட் ப்ராடக்ட் எதுவுமே ஓப்பன் ஆன மாதிரி இல்லை. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் எனக்கு ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃப்ளிப்கார்ட்டோட பேக்கேஜிங் தான் எனக்கு சரின்னு படலை. பட் ப்ராடக்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு காட்டன் பேட்ஸ் இருக்கும். அதே மாதிரி இதில் ஒரு 100 காட்டன் பேட்ஸ் இருக்கும். ஸோ டோட்டலாக 200 காட்டன் பேட்ஸ் இருக்குது. ஸோ அன்பாக்சிங் அண்ட் பேக்கேஜிங் பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதோட ப்ரைஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது பிராண்ட் வந்து Primadonna. ஒரு சில பேர் ஒவ்வொரு மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க. நான் இதை Primadonna அப்படின்னு சொல்கிறேன். அண்ட் இது வந்து போத் அமேசான்லையும் கிடைக்கும், ஃப்ளிப்கார்ட்லையும் கிடைக்கும். நான் வந்து இது ஏன் ஃப்ளிப்கார்ட்டில் இதோட ரேட் வந்து 198 ருபீஸ் போட்டிருந்தாங்க. எம்ஆர்பி ரேட் தான் போட்டிருந்தாங்க. அண்ட் இதோட டெலிவரி சார்ஜ் வந்து 45 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. இதே வந்து அமேசானில் பார்த்தோன்னா இதை வந்து 175 ருபீஸ்க்கு தான் போட்டிருந்தாங்க. பட் டெலிவரி சார்ஜ் வந்து 80 ருபீஸ் கிட்ட போட்டிருந்தாங்க. ஸோ அது ஒரு ரீசன் நான் ஃப்ளிப்கார்ட்டை சூஸ் பண்ணது. அண்ட் செகண்ட் ரீசன் ஏன் ஃப்ளிப்கார்ட் சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராடக்ட்டை வந்து நம்ம வந்து அமேசானில் வந்து ஒன்லி 1 லெஃப்ட் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பட் ஃப்ளிப்கார்ட்டில் ஹரி ஒன்லி ஃபியூ லெஃப்ட் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு என்னமோ அமேசானில் வந்து 1 லெஃப்ட்டுங்கிறதுனால ஏதாவது ஓல்ட் ஸ்டாக் வந்துட்டு போகுதுன்னு பயந்துட்டு நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணேன். அண்ட் நெக்ஸ்ட் திங் என்ன, ஏன் இதை வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஃபோன்பே ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. 15% ஃபோன்பேல வாங்கினா நம்ம வந்து 15% நம்மளுக்கு கேஷ்பேக் கொடுத்ததா போட்டிருந்தாங்க. ஸோ அந்த பர்பஸ்க்காக தான் நான் இது மெயினாக இது பண்ணேன். ஸோ இதோட டெலிவரி சார்ஜும் ரொம்ப கம்மியாக ஃபீல் பண்ணேன். ஸோ டோட்டல் சார்ஜஸ் வந்து எனக்கு வந்து இதில் ஃப்ளிப்கார்ட்டை பார்க்கும்போது 243 ருபீஸ் வந்துச்சு. டோட்டல் காஸ்ட் டெலிவரியோடு சேர்த்து 243 ருபீஸ் வந்துச்சு. இதே அமேசான்லனா வந்து அது 260க்கு மேலே போயிருக்கும்னு நினைக்கிறேன். 260 270க்கு மேலே போயிருக்கும். பட் வந்து அதில் ஆஃபர்லாம் ஃபோன்பே ஆஃபர்லாம் கிடையாது. மற்ற ஆஃபர்ஸ் இருந்தது, பட் அது எனக்கு செட் ஆகலை. இதுதான் எனக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் இதில் ஆர்டர் பண்ணிட்டேன். எனக்கு வந்து கேஷ்பேக்கில் வந்து எனக்கு 62 ருபீஸ் திரும்பி வந்துருச்சு. ஸோ டோட்டலாக இந்த ப்ராடக்ட் நான் 200 பேட்ஸ் ஆஃப் பண்ணேன். இந்த காட்டன் பேட்ஸ் வந்து நான் டோட்டலாக 180 தான் வாங்கினேன். ஸோ தட்ஸ் இட். ஸோ அதனால் ரொம்ப கம்மியாக வாங்கினதுனால தான் நான் ஃப்ளிப்கார்ட் சூஸ் பண்ணேன். ஸோ இப்போ வந்து அன்பாக்சிங் பார்த்துருவோம், பேக்கேஜிங் பார்த்துருவோம், ப்ரைஸிங் பார்த்துருவோம், இதோட டெமோ இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த காட்டன் பேட்ஸ் நான் எதுக்கு வாங்கினேன், இதோட பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே போட்டிருக்காங்க. இது வந்து மேக்கப் ரிமூவ் பண்ண யூஸ் பண்ணலாம், டோனர் அப்ளை பண்ணுறதுக்கு, மேக்கப் அப்ளிகேஷன் ஏதாவது கரெக்ட் பண்ணணுன்னா அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா துணியில் துடைக்கிறதுக்கு பதிலாக இதில் நம்ம துடைக்கலாம். அந்த மாதிரி நெயில் பாலிஷ் எல்லாம் ரிமூவ் பண்ணலாம். இதில் நிறைய பர்பஸஸ் இருக்குது. இதில் கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க நான் சொல்வேன். இதில் நிறைய பர்பஸஸ் இருக்குது. பட் இது எல்லாத்தையும்லாம் இந்த வீடியோவில் சொல்ல முடியாது இல்லையா. ஸோ நான் வந்து ஒரே ஒரு இது மட்டும் நான் பண்ணுறேன். இதில் எப்படி மேக்கப் ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற டெமோ மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ நான் மேக்கப்லாம் என்னோட கையில் இங்கே வந்து ஸ்வாட்ச் பண்ணிக்கிறேன். இதில் ஸ்வாட்ச் பண்ணிவிட்டு இதுலேருந்து எப்படி வந்து நம்ம இதில் இந்த ப்ராடக்ட் வந்து எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஓப்பன் ஹியர்னு கொடுத்துருக்கோம். இது நம்ம சிசர்ஸால் கட் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து சிசர்ஸால் கட் பண்ணிக்கணும். அண்ட் இதில் இன்னொன்று எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த த்ரெட்டு கொடுத்துருக்காங்கல்ல, இதை வச்சு நம்ம இதை நல்லா லாக் பண்ணி நல்லா வந்து இதை செக்யூர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்படி நம்ம பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அது ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ வந்து இதோட டெமோ ஃப்ரெண்ட்ஸ் நான் இதை ஓப்பன் பண்ணிட்டேன். இதை இந்த காட்டன் பேட் ஃபர்ஸ்ட் ஒன்று எடுக்கிறேன்.
இந்த காட்டன் பேட் எடுத்தோடனே திருப்பி ரொம்ப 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 சாஃப்டா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப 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 சாஃப்டா இருக்கு. நம்ம ஸ்கின்ல படும்போது ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். சரி, இப்போ இது வந்து நான் மேக்கப்லாம் இங்க ஸ்வாட்ச் பண்றேன். மேக்கப்லாம் இங்க நான் போட்டுட்டு அது எப்படி அழிக்கணும் அப்படிங்கறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் மேக்கப்லாம் இங்க போட்டுறேன். அதுக்கப்புறமா இதுல நீங்க மேக்கப் ரிமூவரை போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து அப்படியே தொடச்சிட்டீங்கன்னா மொத்த மேக்கப் வந்துடும். ஸோ நான் வந்து என்ன பண்ண போறேன்னா, நான் மேக்கப் ரிமூவர்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். நான் ஆயில் அண்ட் வெட் வைப்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். பட் நான் என்ன பண்ண போறேன்னா, மேக்கப் இங்கே அப்ளை பண்ணிட்டு கொஞ்சமா ஆயில் போட்டதுக்கு அப்புறமா இந்த காட்டன் பேடை வச்சு நான் ஃபுல்லாவே தொடச்சி எடுக்க போறேன். ஸோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மேக்கப்லாம் ஸ்வாட்ச் பண்ணிடலாம். ஸோ இது வந்து காஜல், இது வந்து நான் இப்போ சிசி கிரீம், ஐலைனர் எல்லாத்தையும் அப்படியே நான் வந்து அப்ளை பண்றேன். ஸோ காட்டன் பேடில் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். எஸ், இது நல்லா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப குயிக்காக அப்சர்வ் ஆகிடுது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து இதை வந்து நம்ம ஹேண்ட்ஸில் நம்ம வந்து வைப் பண்ணி விட மேக்கப்பை வந்து இப்போ இந்த வெட் வைப் 6 நிமிஷத்தோட இந்த இதெல்லாம் நம்ம தொடச்சி எடுக்கலாம். இப்போ அப்படியே பார்த்துக்கோங்க. இதை கொஞ்ச நேரம் வச்சுட்டு அப்படியே நம்ம ஸ்வைப் பண்ணலாம். பாருங்க எப்படி மொத்தமாக வந்துருச்சு. ஸோ இதுதான் இந்த வெட் வைப். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ மொத்தமாக நான் எல்லாத்தையுமே க்ளீனாக தொடச்சி எடுத்துட்டேன். என் கையில் இப்போ கொஞ்சம் கூட மேக்கப் இல்லை, லைட்டாக ஆயில் மட்டும் இருக்குது. ஸோ மொத்த மேக்கப் எல்லாமே இது சூப்பராக ரிமூவ் பண்ணி எடுத்தது. ஸோ தட்ஸ் இட். அண்ட் இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட டெமோ முடிஞ்சிருச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராடக்டோட டெமோ பார்த்துட்டோம். அன்பாக்சிங், பேக்கேஜிங், ப்ரைஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அண்ட் இந்த ப்ராடக்டோட ரிவ்யூ நான் என்ன கொடுக்குறேன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராடக்ட் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. எனக்கு ஃப்ளிப்கார்ட்டோட பேக்கேஜிங் தான் பிடிக்கல, பட் ப்ராடக்டோட பேக்கேஜிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நான் இதுக்கு என்னோட மார்க் வந்து 5/5 பிகாஸ் இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. மேக்கப் ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணுது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ப்ரிமோடோனால வந்து இந்த காட்டன் பேட்ச் ஆர்டர் பண்ணுறேன். பட் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ஸோ அதனால தான் இதுக்கு 5/5 கொடுக்குறேன். இதே ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதோட ஃப்ளிப்கார்ட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் இதை வந்து நீங்கள் ஃபோன்பேயில் வாங்கினா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்கள் வெறும் வாங்கினா கூட உங்களுக்கு அமேசானை விட இதில் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபோன்பே வச்சுருந்தா உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். 62 ரூபா உங்களுக்கு திருப்பி வந்துடும். அண்ட் இன்னும் கொஞ்சம் தான் லெஃப்டாக இருக்குன்னு வந்துச்சு. ஸோ சீக்கிரமாக முடிஞ்சாலும் சீக்கிரமாக வாங்கிடுங்க. இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வாங்கணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு வாங்கணும் ஆசைப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னோட கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணலன்னா ப்ளீஸ் அந்த கிவ்அவேல போய் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். கிவ்அவே வீடியோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி என்னோட கிவ்அவே வீடியோ நீங்கள் பாருங்கள். And thank you for watching this video. And review உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.